Hi friends, welcome back to Food Area திருநெல்வேலி. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப டேஸ்டியான கேரட் டிலைட் எப்படி செய்றதுங்க பார்க்க போறோம். இப்போதான் நம்ம சேனல்ல புதுசா பாக்கீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். இதை நம்ம வீட்ல இருக்க பொருளை வச்சு ஈஸியா ப்ரிப்பேர் பண்ணிரலாங்க. கேரட் ஜூஸ், கேரட் அல்வா ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் இருக்கு, பாத்துக்கிடுங்க. வீடியோ ஃபுல்லா கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்தாதாங்க கேரட் டிலைட் பெர்ஃபெக்ட்டா செய்ய முடியும். இந்த ரெசிபி குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபிங்க. இப்போ கேரட் டிலைட் எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்த்துடலாம். நான் இன்னைக்கு கேரட் டிலைட்டுக்கு 250 கிராம் கேரட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கேரட்டோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். கேரட்ல நிறைய ஃபைபர் இருக்குங்க. இதுல விட்டமின் கேயும் கால்சியமும் இருக்கு. போன் ஹெல்த்துக்கு நல்லது, டயாபெட்டிஸ்க்கான ரிஸ்கையும் கம்மி பண்ணும், ஐ ஹெல்த்துக்கும் நல்லது, இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும், டைஜஸ்டிவ் ஹெல்த்துக்கும் நல்லது. நான் ஒரு சில பெனிஃபிட்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இதுல இருக்கு. கேரட் தொலி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்க அந்த கேரட்டை வாரத்துல 2-3 தடவை சேர்த்துக்கிட்டது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு கேரட் டிலைட் அதிகமா வேணும்னா கேரட் நீங்க அதிகமா எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு 250 கிராம் தாங்க எடுத்திருக்கேன். நான் கம்மியா தாங்க செய்ய போறேன். இப்போ கேரட் எல்லாத்தையும் நம்ம தோல் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ தோல் ரிமூவ் பண்ணிட்டு தண்ணியில போட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இதை கட் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒர்க்கிங் போர்டுக்கு மாத்தி நம்ம கட் பண்ணிரலாம். பாருங்க, எல்லா கேரட்டையும் மாத்திட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸா நம்ம கட் பண்ணிரலாம். பெரிய பெரிய பீஸா கட் பண்ண கூடாதுங்க. சின்ன சின்ன பீஸா கட் பண்ணாதான் பிளெண்ட் பண்ண நல்லா வரும். ஃபர்ஸ்ட் இதை வேக வச்சு தாங்க பிளெண்ட் பண்ணணும். இதுக்கு நெய்யெல்லாம் தேவைப்படாதுங்க. நெய் இல்லாம தாங்க ப்ரிப்பேர் பண்ண போறோம். இப்போ எல்லா கேரட்டையும் கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் கடாய் ஸ்டவ்ல வச்சு ஸ்டவ்வை நம்ம ஆன் பண்ணிடலாம். கடாய் ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கேரட்டை ஆட் பண்ணிடலாம். இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கேரட்டை வேக வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் நீங்க ஷேர் பண்ணுங்க. இப்போ கேரட் நல்லாவே வெந்துட்டுங்க. இது வேகுதற்கு ஒரு 5 மினிட் தாங்க எடுத்துக்கணும். இப்போ இது வெந்ததுக்கு அப்புறம் தண்ணி இல்லாம ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாத்திரலாம். இந்த கேரட் வேக வச்ச தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணிட வேண்டாங்க. அதை அப்படியே வச்சிடலாம். ஏன்னா அதுல தாங்க நம்ம கார்ன்ஃப்ளவர் மிக்ஸ் பண்ணணும். இப்போ இதை பிளேட்டுக்கு மாத்தி நம்ம ஆற வச்சிடலாங்க. இது ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம பிளெண்ட் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நல்ல ஃபைன் பேஸ்டா பண்ணி எடுத்துடலாங்க. கேரட்டை பிளெண்ட் பண்ணி ஒரு பவுலுக்கு மாத்திரலாம். நெக்ஸ்ட் கேரட் வேக வச்ச தண்ணியுமே ஒரு பவுலுக்கு மாத்திரலாம். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாத்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட் கேரட் டிலைட் செய்யறதுக்கு தேங்காய் 1 எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இருந்தா அதை அப்படியே நீங்க யூஸ் பண்ணிக்கலாங்க. அது இல்லைன்னா அந்த மாதிரி தேங்காய் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்ப தேங்காய் சின்ன சின்ன பீஸா நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். டெசிகேட்டட் கோகோனட் ஆட் பண்ணாலும் நல்லா இருக்குங்க. இப்படி போட்டாலும் நல்லா இருக்கும். தேங்காய் மேல அந்த ப்ரௌன் கலர் இருக்குதுல நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இதை டோட்டலா செஞ்சு முடிக்க 1 hour தாங்க எடுத்துக்கணும். அது செட் ஆகுறதுக்கு தாங்க 6 hour ஆகும். இந்த மெத்தட்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கனாலே கேரட் டிலைட் நீங்களும் பெர்ஃபெக்ட்டா செஞ்சிடலாம். இப்போ
கோகோனட் இன்னும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடலாங்க. கோகோனட்லேயுமே நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கோகோனட்டுமே நீங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ கோகோனட்டை நம்ம கட் பண்ணியாச்சு. கடாய் ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் வந்து நம்ம ஆன் பண்ணிக்கலாம். கடாய் ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தேங்காய் வந்து அதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக ஃப்ரை பண்ணாலே போதுங்க. அதிக நேரம் வந்து ஃப்ரை பண்ண தேவையில்லை. இந்த கேரட் டிலைட்டை ஸ்டோர் பண்ண முடியாதுங்க. இதை உடனே வந்து நம்ம சாப்பிட்றணும். இதில் நெய் சேர்க்காததுனால அதிக நேரம் இருக்காதுங்க, கெட்டு போயிடும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிட்டு நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஜாருக்கு மாற்றி பிளெண்ட் பண்ணிடலாம். இப்போ பிளெண்ட் பண்ணிடலாம். பாருங்க, நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. திரும்பவும் கடாய் ஸ்டவ்ல வச்சு ஸ்டவ் வந்து நம்ம ஆன் பண்ணிடலாம். கடாயில் வந்து நம்ம பிளெண்ட் பண்ணி வச்சிருந்த கேரட் வந்து நம்ம சேர்த்துடலாம். கேரட்டை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சுகரை வந்து ஆட் பண்ணிடலாம். இப்போ ஓரளவு மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ எடுத்து வச்சிருந்த 200 கிராம் சுகரை வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். சுகரை ஆட் பண்ணிட்டு திரும்ப நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேம்ல வைக்க கூடாதுங்க, மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து கார்ன்ஃப்ளோர் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுல்ல கேரட் வேக வச்ச தண்ணியை சேர்த்துட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து நம்ம அதில் சேர்த்துடலாம். அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க, நல்லா இருக்காது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதை நம்ம கடாயில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது நல்ல திக்னஸ் ஆகட்டுங்க. திக்னஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லாவே வந்து திக்னஸ் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இது ஒரு மோல்டுக்கு வந்து மாத்திரலாங்க. ஒரு மோல்டு எடுத்துட்டு கொஞ்சமா நெய் அப்ளை பண்ணிட்டு சிலிக்கான் பிரஷை வச்சு எல்லா இடமும் நம்ம நல்லா அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருந்ததை நம்ம அதுல சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நம்ம சமமாக்கிடலாங்க. இது வந்து ஒரு 6 ஹவர் வந்து அப்படியே வச்சிடலாங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கலாம் தேவையில்லைங்க. இப்போ 6 ஹவர் ஆயிட்டுங்க. இப்போ இதை பிளேட்டுக்கு வந்து நம்ம மாத்திரலாம். பிளேட்டுக்கு மாத்திட்டு நம்ம கட் பண்ணிடலாம். டெய்லி நம்ம சேனலில் காலையிலே வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோங்க. டெய்லி நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தந்துகிட்டு இருக்க எல்லா நண்பர்களுக்கும் ரொம்பவே நன்றிங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் வந்து எங்களுக்கு கொடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான கேரட் டிலைட் ஈஸியாக முடிஞ்சிட்டு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.